மிளகு குழம்பு இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. மிளகு வந்து எப்போவுமே நார்மலாகவே நல்லது. ஆனால் மிளகு வந்து நம்ம சும்மா சாப்பிட்டா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பால்ல எல்லாம் கலந்து சாப்பிட சொல்லுவாங்க சளி இருமல் இருந்தால். ஆனால் இது மாதிரி குழம்பு செய்யும்போது எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் எப்படியாவது கொடுத்துடலாம், நம்ம உள்ளே போக வச்சிடலாம் மிளகை. இது வந்து மிளகு எடுத்திருக்கேன், ஒரு குட்டி ஸ்பூனால் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதேமாரி ஜீரகமும் ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சட்டியை காய வச்சு அதில் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். சரி, எண்ணெய் சட்டியில் வந்து இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சுட வச்சுருக்கேன். இது சூடு ஏறினோன்னே என்ன பண்ணணும், இந்த மிளகை போடுறேன். இந்த மிளகு மட்டும் என்ன பண்ணணும்னா, இதை மட்டும் கொஞ்சம் பொரியிற மாதிரி வறுத்துட்டு அந்த வாசனை வரும், மிளகு வெடிக்கிற வாசனை வரும். அதை எடுத்து இதை மட்டும் தனியாக வச்சுக்கணும். நான் ஏன்னு அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா இந்த மிளகை வந்து நம்ம மைய அரைச்சிடக்கூடாது, 1-2 தான் பொடிக்கணும். அதனால இதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததில் அதே எண்ணெயில் இப்போ மிளகை எடுத்துட்டேன், எடுத்து தனியாக தட்டில் வச்சுட்டேன். இப்போ ஜீரகத்தை போடுறேன். இன்னும் கூட ஜீரகம் வேணா போட்டுக்கலாம். இந்த ஜீரகம் கொஞ்சம் வெடிச்சோன்னே, வெடிச்சு வாசனை வரும். அப்போ துருவின தேங்காய், இது ஒரு அரை மூடிக்கும் கம்மியாக தான் இருக்குது. இந்த தேங்காயை இதோட போட்டு அதையும் வறுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது, 10 நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும், வேஸ்ட் ஆகாது. மிளகு ஜீரகம் ரெண்டையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதே எண்ணெய் சட்டியில் அந்த தேங்காய் இருந்துச்சு இல்லையா, துருவின தேங்காய், அதை போட்டு ஃப்ரை பண்ண. இது கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் இதையும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கணும். இது 3ஐயுமே நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைக்கணும். முதல்ல தேங்காயை போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஜீரகம், அதுக்கப்புறம் கடைசியாக தான் மிளகை போட்டு அரைக்கணும். இப்போ இதுலேயே வேணா நான் கருவேப்பிலை கொஞ்சம் போட போகிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டோம்னா அந்த கருவேப்பிலையோட சத்தும் நமக்கு உடம்புக்கு போகும். தாளிக்கும் போதும் கருவேப்பிலை போடுவேன். இப்போ இந்த தேங்காயை வதக்கும் போதும் இதில் கருவேப்பிலை போட போகிறேன். தேங்காயும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேன். இந்த மாதிரி வெடிக்கிற மாதிரி இருக்கும், இந்த சவுண்டு வரணும். நல்லா வாசனை, தேங்காயோட வாசனையும் வரும், வறுபடும் போது ஒரு வாசனை வரும். அந்த வாசனையும் வர்ற மாதிரி வறுத்தீங்கன்னா தான் குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த தேங்காய், கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையுமே தனித்தனியாக தட்டில் வச்சு ஃபேன் காற்றுல ஆற வச்சுருக்கேன். அதுங்காட்டி நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்த்துப்போம். குழம்புக்கு தேவையான மற்ற இதெல்லாம் என்னன்னு பார்க்குறேன். குழம்புக்கு வந்து இந்த குழம்புக்கு வந்து முழுசாக வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கேன். ஆனால் முழுசாக போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, சில பெரியவங்களுமே சாப்பிட மாட்டாங்க. வெங்காயத்தெல்லாம் முழுசாக இருந்தாக்க தூக்கி தூக்கி ஓரமாக வைப்பாங்க. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், எப்போவுமே வெங்காயத்தை பொடியாகவே நறுக்கிடுவேன். அப்புறம் இது பூண்டு இன்னும் நிறையா போடுறதுனாலும் போட்டுக்கங்களாம். நீங்கள் பூண்டையும் நிறையா போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, தக்காளி ஆஸ் யூஷுவல் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்க்கறது தான் நல்லது. இந்த நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெயில் தான் புளிக்குழம்பு, இந்த வத்த குழம்பு இது எல்லாமே தாளிச்சா நல்லது. நவுத்து இது வந்து கறிவடகம்னு சொல்லுவாங்க. கறிவடகம் இதை போட்டு தாளிச்சோம்னா நம்ம கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் போட்டு தாளிக்க வேணாம். ஏன்னா எல்லா பொருளுமே, எல்லா மசாலா பொருளும் இதுல இருக்கு. அதனால இதை மட்டும் தாளிச்சாவே போதும். இப்போ எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வடகம் போட்டேன். வடகம் அந்த மாதிரி பொரியிற சவுண்டு கேட்கும். என்ன பண்ணணும், இந்த பொடியா நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், நீங்க வெங்காயம்லாம் நிறைய சாப்பிடுவீங்கன்னா நீங்க நிறைய இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இது சின்ன வெங்காயம் தான் இது நறுக்கி வச்சிருக்கிறது. எப்பவுமே வெங்காயம், பூண்டை தான் முதல்ல போடணும். தக்காளியை வந்து கடைசியாக தான் போடணும், முன்னாடியே போடக்கூடாது. இந்த கருவேப்பிலை எல்லாம் போட்டுடுறேன். அதில் கொஞ்சமாக 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுலேயே
இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க, உப்பு பார்த்து தான் போடணும். 1 2 3 நான் யூஸ் பண்ணுறது ஐஸ்கிரீம் ஸ்பூனு, இதால் தான் நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். வேணும்னா உப்பு அப்புறம் போட்டுக்கலாம், இது போதும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்குற வாசனை வரும், வதங்கினாதான் நல்லா இருக்கும், இந்த குழம்பு டேஸ்ட் வரும், வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது இப்போ தக்காளியை போட போகிறேன். இந்த நறுக்கி வச்சுருக்கு, இது 2 தக்காளி குட்டி குட்டியாக இருந்ததுனால 2 தக்காளி போட்டிருக்கேன். இல்லாட்டி ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போட்டால் போதும். மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள், குழம்பு மிளகாத்தூள், இது 1 ஸ்பூன் போடுறேன். இன்னும் ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா காரம் வந்து நம்ம மிளகு வேற அரைச்சி ஊற்ற போகிறோம், அதனால மிளகு வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த காரம் வேற சேரும். அதனால காரம் அதிகமாயிடாம இந்த குழம்பு தூளை நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஆனால் புளி கரைச்சி வச்சிருக்கேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த சைஸ் இருந்தால் போதும், ரொம்பவும் புளி வேணாம். இந்த புளி தண்ணியை இதில் சேர்க்குறேன். தேங்காயும் கருவேப்பிலையும் நல்லா ஆறிடுச்சு, சூடு குறைஞ்சிருச்சு. இப்போ நான் அதை மட்டும்தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். இந்த தட்டையும் நல்லா கொஞ்சம் கழுவி ஊற்றிப்போம். இந்த குழம்புக்கு இந்த அரைக்கிறோம் இல்லையா, அந்த பக்குவம் ரொம்ப முக்கியம். இப்போ தேங்காயும் கருவேப்பிலையும் நல்லா மைய அரைச்சிக்கலாம். இது இந்த அளவுக்கு மசிஞ்சா போதும். இப்போ நான் இதில் ஜீரகம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜீரகத்தை இதில் சேர்த்துக்க போகிறேன். கருவேப்பிலை போட்டிருக்கிறதுனால பச்சை கலரில் இருக்குது. இப்போ ஜீரகத்தை போடுறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கக்கூடாது, ஒன்றா தான் அரைக்கணும். ஒவ்வொரு இதான் ஒவ்வொரு சமயத்தில் மசியும். இந்த அளவுக்கு இருக்கா. இப்போ இதில் மிளகை கடைசியாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். வந்து ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது, 1-2 மசிஞ்சா போதும். குழம்பு நம்ம தாளிச்சது வந்து இப்போ கொதிச்சிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றினேன். அதனால எண்ணெய் இப்படி மிதக்கிற மாதிரி தான் இந்த குழம்பு வைக்கணும். அப்போதான் காரமும் தெரியாது, அந்த நல்லெண்ணெயும் நமக்கு உடம்புக்கு நல்லது. அதனால தான் நல்லெண்ணெய் தான் ஊற்றி தாளிக்கணும். இது வேற எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க இந்த குழம்புக்கு, மிளகு குழம்புக்கு. சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அந்த கலவையை இதோட சேர்க்குறேன். இந்த குழம்புல சேர்த்து கொதிக்க விடணும். கொதிச்சு அப்படியே கெட்டியாக சுண்டி போய் வந்துடும், தண்ணி இல்லாமல் அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அப்போ தான் நிறுத்தணும் அடுப்பை. இதை அப்படியே ஸ்லோ குக்கிங் தான் பண்ணணும். அப்படியே இருக்கட்டும், இது கொதிக்கட்டும் நல்லா. குழம்பு நல்லா கொதிச்சு கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு மேலே வந்து நிற்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம நிறுத்திடலாம். இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த குழம்புல வந்து சில பேர் வெல்லம் போடுவாங்க, கடைசியாக ஒரு துண்டு சின்னதாக வெல்லம் ஒன்று போடுவாங்க. அது சில பேர் பிடிச்சவங்க பண்ணிக்கங்க. அது மாதிரி நான் அதெல்லாம் கலக்க மாட்டேன். எனக்கு காரம்னா அது காரமாக தான் இருக்கணும் அப்படின்றதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். இதில் நான் வெல்லம்லாம் போடலை. வேணுங்கிறவங்க வெல்லம் போட்டுக்கோங்க. அது ஒரு இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது இந்த மாதிரி வந்துடும். இவ்வளோ கெட்டியாக இருக்கும் இந்த குழம்பு. துளி போட்டு சாப்பிட்டாவே போதும் சாதத்துக்கு. மிளகு குழம்பு ரெடி.